ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு டேஸ்டி வித் ஜெயா. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஈஸியான ரவா லட்டு எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறீங்க. இதுக்கு பாகு காய்ச்ச வேண்டிய அவசியமே இல்லைங்க, பாகுப்பதம் பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. பால் மட்டும் இருந்தால் போதுங்க, ரொம்ப சூப்பராக சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இன்றைக்கி நான் சொல்கிறேன் டிப்ஸ் எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்து இந்த ஈஸியான ரவா லட்டு எப்படி செய்கிறதுன்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரவா லட்டு செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சாச்சுங்க. இதில் 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகி வந்ததுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு முந்திரி இந்த மாதிரி 2ஆக உடச்சி வச்சுருக்கிறேங்க. அப்புறமா பாதாம் இதையும் நீட்ட வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் இது நெய் கூட சேர்த்து வறுத்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொன்னிறமாக வறுத்துக்கணுங்க. அது வறுத்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக மறுபடியும் ஒரு கைப்பிடி அளவு உலர் திராட்சை சேர்த்து நல்லா பலூன் மாதிரி வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. ரவா லட்டு செய்கிறப்போ இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா சாப்பிட்றப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அங்கங்கே முந்திரி பாதாம் இது எல்லாமே நல்லா வாயில் கடிப்படுங்க. உங்கள்கிட்ட இது எதுவுமே இல்லைன்னா கூட வேர்க்கடலை கூட சேர்த்துக்குங்க, அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாமே வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாங்க. எல்லாமே வேற ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றியாச்சுங்க. அதுக்கப்புறமா அதே பேனில் இருக்கிற நெய் போதுங்க. அதே நெய்யில் நான் 1 கப் அளவு தேங்காயை நல்லா துருவி வச்சுருக்கிறேன். இதையும் நல்லா பொன்னிறமாக கலர் மாறாத அளவுக்கு தேங்காயிலிருந்து ஒரு வாசம் வருங்க. அது வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் இந்த மாதிரி வதக்கிட்டே இருக்கலாங்க. இந்த ரவா லட்டுக்கு தேங்காய் போடணுமா அப்படின்னா அவசியம் இல்லைந்தாங்க, ஆனால் விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். ஆனால் இது சேர்த்துனோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி நான் செய்கிற ரவா லட்டு யார் வேணாலும் செய்யலாங்க. பாகுபதெல்லாம் எதுவும் பார்க்க வேண்டியதே இல்லை, பாகே இதுக்கு காய்ச்ச வேண்டியதில்லை. நான் வெறும் பால் வச்சு தான் செய்ய போகிறேன். அதனால நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த ரவா லட்டை ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ தேங்காய் நல்லா வறுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி மறுபடியும் பேன் வச்சுக்குங்க. இதில் 4 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்குங்க. நெய் எவ்வளோ தூரம் சேர்த்துறீங்களோ அந்தளவுக்கு ரவா லட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நான் 1 கப் அளவு வெள்ளை ரவை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எந்த கப்பு டம்ளர் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த அளவு கப்பில் அளக்குறீங்களோ அந்த கப்லேயே லாஸ்ட்டு வரைக்கும் நீங்கள் ரவை சர்க்கரை எல்லாமே அளந்துக்குங்க. இப்போ இந்த வெள்ளை ரவையை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருக்கலாங்க. அந்த நெய்யோட பதம் அப்படியே இருக்கணும். ரவையும் நல்லா வறுபட்டுருக்கணும், கருகியும் கூடாது, கலரும் மாறக்கூடாதுங்க. இது எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் வறுத்துட்டே இருந்தால் தாங்க இந்த மாதிரி வரும். ரவையை ரொம்பவும் வறுத்துட்டோம்னா ரொம்ப கெட்டியாயிரும் ரவா லட்டு. அதனால நெய்யோட பதம் இருக்கிற மாதிரி நீங்கள் வறுத்துக்கணும். ரவை நல்லா வறுத்தாச்சுங்க. இந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் கைவிடாமல் 1 நிமிஷம் நல்லா வறுத்துட்டே இருக்கலாங்க. பேனோட சூட்டில் கூட ரவை கருகி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ரவையும் இப்போ லைட்டாக ஆறிடுச்சுங்க. இப்போ வெது வெதுப்பான சூட்டில் இருக்குது. இந்த டைமில் நான் ரவை எடுத்த அதே கப்பில் சர்க்கரை பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். சர்க்கரையும் 5 ஏலக்காயும் சேர்த்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. ரவை எடுத்த அதே கப்பில் நான் 1 கப் அளவு சர்க்கரை இப்போ சேர்த்துக்கிறேன். இந்த சர்க்கரையும் ரவையும் நல்லா ஒரு சேர கலந்து வர்ற மாதிரி கட்டி இல்லாத அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. சர்க்கரை சேர்த்தும் போது ரவை ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் சர்க்கரை சேர்த்துனதுக்கப்புறமா உருகி போயிடும். அதுக்கப்புறமா நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் பூ அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் ரவா லட்டுக்கு. அதுக்கப்புறமா முந்திரி திராட்சை பாதாம் இது எல்லாமே சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இன்றைக்கி எல்லோரும் செய்யக்கூடிய அளவுக்கு ரவா லட்டு நான் செஞ்சுருக்கிறேன். இதுக்கு நெய் உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி சேர்த்துன மாதிரி அளவில் நெய் சேர்த்துனீங்கன்னா தான் ரவா லட்டு நல்லா மணமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரவை அந்த நட்ஸு தேங்காய் பூ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு.
நம்ம வீடியோவை இப்போ நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு தேங்க்ஸு சொல்லிக்கிறேன். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்குங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே ஒரு டைம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அதுக்கப்புறமா நான் நல்லா காய்ச்சி வச்ச சூடான பாலுங்க, ரவை எடுத்த கப்பில் அரை கப் பால் எடுத்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி கொடுங்க. நான் இப்போ பாதி அளவு மட்டும் பால் சேர்த்துருக்கிறேன். இதை ஒரு டைம் கலந்து விட்டுட்டு பத்துலினா மறுபடியும் இருக்கிற பாலை நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்த ரவை ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிற ரவைங்க, பெரிய ரவை இல்லை. அதனால பால் கம்மியான அளவு தான் பிடிக்கும். நீங்கள் எடுக்கிற ரவையை பொறுத்து பால் இன்னும் குறைச்சோ கூட்டியோ வரும். இப்போ பால் கூட எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சுங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டியில் நல்லா அமுத்தி விட்டு 2லிருந்து 3 நிமிஷம் வரைக்கும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அந்த சூடான பால் கூட ரவை வெந்து வரும். அப்போ தான் நம்மளோட ரவா லட்டு இன்னும் சாஃப்டாகி வருங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இதை மூடி போட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுறலாம். 3 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ இதுக்கு மேலே 2 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்து மறுபடியும் லாஸ்ட்டாக ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்குங்க. மேலே மறுபடியும் கொஞ்சமாக நெய் சேர்த்துனிங்கன்னா இன்னும் நல்லா மணமாக இருக்கும். என்னடா இவ கொஞ்சமாக நெய் சேர்த்திட்டே இருக்கான்னு நினைக்காதீங்க. இந்த அளவுக்கு சேர்த்துனா தான் ரவா லட்டு நல்லா இறுகி போகாமல் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ எல்லாம் ஒரு டைம் கலந்து விட்டுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளவுதாங்க. இன்றைக்கி நான் இந்த ஈஸியான ரவா லட்டை ரொம்ப சூப்பராக நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். மறக்காமல் இனி வர ஃபெஸ்டிவலுக்கும் சரி, நீங்கள் எப்போ நினச்சாலும் இந்த ரவா லட்டை ஈஸியாக சமையல் பண்ண தெரியாதவங்க கூட இந்த ரவா லட்டு ஈஸியாக செய்யலாம். மறக்காமல் இன்றைக்கி நான் செஞ்ச மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணேன். இந்த வீடியோவில் நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸை வச்சு ஃபாலோ பண்ணி நீங்கள் ரவா லட்டு செய்யுங்க, சூப்பராக வரும். கண்டிப்பாக அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.